ஹாய் மக்களே, இன்றைக்கி சூப்பரான கானாங்கத்தா மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள், நான் கருப்பு புளி எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை புளி சேர்த்துக்கிறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். ஒரு டைம் அலசிட்டு கல்லுப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். 6 தக்காளி மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ நம்ம ஒரு சட்டி அடுப்பில் வச்சுட்டு 2 குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கடுகு, வெந்தயம், சீரகம் சேர்த்து பொரியட்டும். இப்போ எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயத்தை போட்டு நம்ம கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மிளகாத்தூள் நம்ம அதோடு சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ வேணும்னா நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போது 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு திக்காகிட்டு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம புளியை சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம ஊற வச்ச புளியை நம்ம கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம். இப்போ நம்ம அதோடு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு ரெடி ஆகிட்டு வந்துடுச்சு. நம்ம ஊற வச்ச புளியில் மட்டும்தாங்க உப்பு போட்டிருக்கோம். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம பத்தலைன்னா உப்பெல்லாம் நம்ம சரி பார்த்துக்கலாம். சரி பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. இப்போ மீன் நம்ம கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ குழம்பு நல்லா திக்காகிட்டு கொதித்து வரட்டும். நீங்கள் நல்லா திக்காக வேணும்னா திக்காக வர வரைக்கும் வெயிட் பண்ணி போடலாம். இல்லை எனக்கு தண்ணியாக இருந்தால் பிடிக்கும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயும் நம்ம போட்டுக்கலாம். ஆனால் நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம மீனை போடணும். குழம்பு கொதிக்காமல் எண்ணெய் பிரியாமல் நீங்கள் மீனை போடக்கூடாது. குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி தழையை போட்டு நம்ம குழம்பு இறக்கிக்கலாம். இந்த குழம்பு சாதத்தோட, இட்லியோட, தோசையோட, களியோட வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.